ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதி ஃபுட் டிப். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் போதும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் குடமிளகா அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணும். கூடவே 2 தக்காளி அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கிடணும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிடணும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் பன்னீரை ரொம்ப குட்டி குட்டியாக நான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் பன்னீர்லேயும் படுற மாதிரி நல்லா கலந்துட்டு கடைசியாக கொத்தமல்லி இலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை லைட்டாக உருக்கிட்டு அதில் 1 டீஸ்பூன் மல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. நான் இப்போது 2 ப்ரெட் எடுத்துருக்கேன். ஹாட் டாக் ப்ரெட்டும் பர்கர் ப்ரெட்டு 2மே எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். நான் 2 ப்ரெட்லேயுமே செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு சின்ன நைஃப், நல்ல ஷார்ப்பான குட்டி நைஃப் எடுத்து கட் பண்ணணும். சின்ன நைஃபை எடுத்துக்கிட்டு மெதுவாக கட் பண்ணுங்கள். ரொம்ப ஆழத்துக்கு கொண்டு போகாமல் மேலே மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நான் ரவுண்டாக பர்கர் பன்லாம் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு உள்ளேயே அந்த ப்ரெட்டை இதே மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா இப்போ ஹாட் டாக் ப்ரெட்டையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை நான் ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இதையும் அதே மாதிரி நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ப்ரெட்டை. இப்போ நம்ம இதில் ஸ்டஃபிங் வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா பன்னீரை அதில் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. வெளியில் வராத மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பட்டர் கோட்டிங் அதை இப்போ கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பட்டர் கோட்டிங் கொடுத்தா தான் நம்ம ப்ரெட்டை பேக் பண்ணும்போது ப்ரெட்டு திரும்பவும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ அதில் துருவின சீஸை மேலே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இதை இப்போது அவனில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா தோசை கல்லில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிங்கன்னா சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நல்லா பேக் பண்ண மாதிரியே கிடைக்கும். அவனில் வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க வரும்போது நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கிட்ஸ் ஸ்பெஷல் ரெசிபீஸ் நிறைய சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.